ఎట్టైనా అదేని పెద్దాళ్ళతో ముడివి చేయాలి. మనం పొరలాదార పాదుగాపు అంటే అనేది ఒక సమూహం ఇంకో సమూహాన్ని, లేదు ఒక సమూహాన్ని ఉంటే ఒక అతను ఇంకొక అతన్ని కాపాడేది అది సాధ్యం లేదు. ఉన్నాలు కూడా మొత్తం సమూహానికైనా ఒక పొరలాదార తిట్టం. ఒక సిల సమూహాలని పెట్టుంటారు, నాడారు సమూహాలని ఓరోరు చెడిపోతే ఓరోరు గుజ్జుసి ఓరోరు అడ్డ చేసి పోయి ఉంటారు. అది పెద్దాళ్ళు పోసేని ముడిపెట్టి దానికి ఒక తీరుగా చూడాలా అంటే అనేది ఒక విషయం. దానికి అడుతుంది అనగా మనలో ఉండే చిన్న చిన్న పెద్ద పెద్ద నిరైవాన విషయాన్ని కురైగా మనం పెట్టుకుంటాము. ఉదాహరణకి ఏమిటంటే ఇద్దరు మాట్లాడుకుంటే నేను ఎన్నో దామన విని ఉండాను, కోపడి ఉండన్నా, అది మన దగ్గర ఉంటే పెద్ద బలవీనం. ఇద్దరు కమ్మాళ్ళు మొగాళ్ళు మాట్లాడుకున్నారు, మాట్లాడుకుంటే ఏం మాట్లాడుకున్నారంటే మనలోగా ఓంటప్ప మన చెప్పిన మాట విని ఓంటు వినట్టు మనలోగా ఈగో. ఆ ఈగోట్ అనే వార్త మన సమూహంలో అధికంగా పయనబడుతున్న మారు నాకు ఫీలింగ్. ఓరు చూసినా కమ్మాళ్ళలో ఈగో చేస్తే ఆ ఈగోట్ ఏం అర్థం తెలిసి చెప్పారా తెలవకుండా చెప్పారంటే కూడా తెలవలేదు. ఏం ఈగో ఉండదు, నేను అడిగాను ఒక మాట మీరు మీరు ఎంతనో తెలిసిన కాలం అంటే ఎన్ని గుళ్ళ పోయి ఉంటారు, ఎన్ని పుట్ట బంగారు ఎత్తుంటారు, ఎంత దూరం అన్ని చేసి ఉంటారు. నేను ఒక మాట అడిగాను, ఒక గుడికిన ఉదాహరణకి మన గుడికి వెళ్ళిపోతున్నా రేణుగాదేవి ఉత్సవం నడిచి సంవత్సరం ఒకరు యుగాది నాడు మనం చేసాము పుత్తుకోయిల మొదటి నాడు ఒక 500 మనుషులు ఆరంభించామా అట్నే 500, 1000, 2000, 3000 అంటూ పోయి ఆ తిరుకల్యాణ నాటి జీబీజీ ఆడిటోరియం మన ఇద్దరు మనుషులు కూడా తిన్నామా 15,000 మనుషులు తిన్నాము. ఈ నడువుల లెక్క చూస్తే 30-35,000 మనుషులు మనం కూడేమో పోయేమో వచ్చాము. ఇప్పుడు మనలో ఏదైనా ఒక జోడాలు చూడైనా ఓరికోరు మొగం చూడిచి మాట్లాడుంటున్నా, ఓరికోరు కోపపడి మాట్లాడుంటున్నా, అందరు అద్దరు అడ్జస్టెడ్ గా ఉంటుంది, అందరు అన్నదమ్ములు బాబా బామర్తిని సొంత తోడు ఉంటుంది, ఎంత సంతోషంగా ఉంటుంది. ఒక వారం దీపావళి అయినా మనకు ఒక దీపావళి ఎంత సంతోషం వచ్చినా ఆ ఏడవకి దీపావళి దాన్ని మన పేరెంటల్ కూడా ఓ రోజు చూసేటప్పుడు మనకు వచ్చి మనలో పురులాధార ఏట తాళ్ళు ఉండొచ్చు, మీరు కార్లు రావచ్చు, సైకిల్ రావచ్చు, లేదు బస్సులు కూడా ఉన్నట్టు రావచ్చు. ఉన్నాళ్ళు కూడా పేరెంటల్ గుడికాడ మన దాయిత కాలం చూసింది, మన పెళ్లిట్లో మన చుట్టాలను చూసుకుంటే రండా ఇప్పుడుదా వచ్చారా టిఫన్ ఆయనా బాగుండారా బిడ్డే అని చదివి ఎంత సుముఖమైన ఒక సంతోషమైన మనం ఒక సోల్లలో ఉంటాము. 10,000 మనుషులు 15,000 మనుషులు చేరినారు ఒక కుప్ప గంటలో చూడబడుతున్నా, అరగంట వేళకు ముందు 15,000 మనుషులు నడిచినారు ఉన్నారు, ఒక గంట వేళ ఉండేసి పోయినారు అనే దానికి ఏదన్నా ఒక గుర్తున్నా. ఎంత శుద్ధంగా ఉంటాము, ఎంత శుద్ధంగా పెట్టుండాము, మన సమూహాన్ని ఎంత బాగా మనం పెట్టుంటాము. ఆ సమూహ ఉడక మన దగ్గర ఇంకా నెట్టిదాకా ఉంటుంది. ఒక తగవలు చెప్పాను నా మీకు, తమిళనాడు కుట్ర ఆవరణ కాపకం ఉంటాయి కదా రికార్డ్ క్రైమ్ రికార్డ్, క్రైమ్ రికార్డ్ లా కమ్మాల పేకి 1% కూడా లేదు, నాట్ 1% ఒక కంప్లైంట్ కూడా లేదు. తప్పు చేసిన వీళ్ళు జైలు ఉన్నారంటే పేరే లేదు. ఉండదు ఏది ఉండాలంటే సొత్తు సంబంధపడిన వ్యవహారం ఉండదు, కోర్టు నడవడికలు ఉంటాయి, సివిల్ కేసులు ఉంటాయి. ఏమిటంటే లోన్ తీసుకుంటూ కట్టబడుతుంటే డిగ్రీ పోయి ఉండు ఇట్ట సిల ప్రశ్నలే ఉండయనే కానీ క్యారెక్టర్ ని డిసైన్ చేసేది ఈ మనిషినుడి తన్మ తరం తగిదిని నిర్ణయం చేసే క్రైమ్ రికార్డ్ 1% కూడా లేదు అంటే అనేది మన ప్లస్ పాయింట్. నా ఏడాను ఏ ప్రశ్న లేదు, మనం కరెక్ట్ గా ఉంటుందాము. దీనికి అన్ని మనకు ఏమి వడిగిట్టు విమర్శన చేసి పెద్దలను కలిసి మనం ఈ కమ్మవారి కల్చరల్ అకాడమీ మూలంగా నేను చెప్పిన ప్రశ్నకు అన్ని పిల్లలకు చదువుకు దీనికి అన్నీనే మనం ఒక పలకారీలు చేయాల్సి ఉంటుంది. నా దాని అన్ని మన కూడి కలం ఆలోచించి మనం పలకారీలు చేయాల్సి ఉంటుంది. పొరలాదారం చూడాలా, అరసీల సూళ్ళ చూడాలా, బిడ్డల చదువు ఉదవి చెయ్యాలా, దానికి కనుక పెళ్లిళ్ళలో ఇంత ఒక తడై వచ్చేదానికి ఉండకూడదు, దాన్ని సరి చెయ్యాలా, అన్నిటినీ మొత్తంగా మనం ఎత్తి చేసేది ఓ పెద్ద తిట్టం. ఆ తిట్టం అనేది వచ్చి ఓరో ఓరి ముడి వెత్తి చేసేదో ఓరో ఓరు ముయర్చి చేసేదో సాధ్యం లేదు. మొత్తం సమూహము ముట్టుసారి అలా, అదావదు తమిళనాడులో ఎందుండామో దాంట్లో కొరంచది 80% అన్నారు మనం ఒక అసోసియేటెడ్ ఉండాలా. ఒక తగవల్ నడిస్తే ఆ తగవల్ను చెప్పితేమంటే ఒకే సమయంలో మొత్తం కమ్మవారి జనతొకలో 80% అన్నారు కూడి ఆ ఇటు నడిచిపోయినా ఇటు అయిపోయినా సంతోషం అంటే ఒక ఎన్న వచ్చే వారు మన నెట్వర్క్ పెద్దది చేయాలి. దానికైనా మంచి అన్నప్పుడు మనం ఈ యూట్యూబ్ ఛానల్ అని ఈ వాట్సాప్ గ్రూప్ మనం ఆరంభించి చేసుకుంటాం. దానికి అడుగుతున్నా ఇంకా మాట్లాడాల్సినది ఏమంటే బిడ్డల గురించి కొద్ది కవరపడాల్సి ఉండదు. ఆయన సమూహ ఉరపుగలు సరిలేదు, బయట అరసీల సూర్యులు సరిలేదంటే దాన్ని మనం కొద్ది సత్యం సరి చేస్తే కావాలి. బిడ్డలు సాకే విషయంలో మనం కొద్దిగా కేర్ ఎత్తుకోవాలి. ఏంటంటే బిడ్డలు పసిబిడ్డలు ఉండేటప్పుడు అబ్బా అమ్మను కాదని వేరే ఉలగం వాళ్ళకి తెలియదు. ఆ బిడ్డలు 9th 10th +1 +2 వచ్చినప్పుడు ఆ టీన్ ఏజ్ వచ్చేసి ఆ టీన్ ఏజ్ లో మన సాకి పెట్టుంటే ఒక సూర్యులని చెప్పాను మీకు
எட்டுட்டாயின்ட்ட அப்பா அம்மா தான் உலகம் டன் அட்டை உண்ண விடலு ஆ டீனேஜ் விடலுக்கு விடலுக்கு டைன உலகமான கடல் இல்லை கடலுக்கு கண்ணால் கடல் இல்லை மன மேட தப்பு ஏசிவிட்டு நம்ம இன்ஜினியரிங் சதமாலா நம்ம டாக்டர் சதமாலா பாகசதமும் தான் மனசு பிடிவி ஏன்னாட்ட பாகசதமும் செப்பேதான் கெட்டாடுத்து அர்த்தம் ஏமிட்டு கட் ஆஃப் மார்க் பாகுண்டேதா டொனேஷன்ல போக டொனேஷன்ல கொண்டு போக முடியுது மெரிட்ல போக முடியுது நாக்கு செலவு கம்மி மார்க் இந்த மார்க் தக்க வைத்து இன்னி லட்சம் சோறு கூட சேர்த்து கட்டாசி உண்டாது தான் நிச்சு நம்ம பாகசதமும் இத்தனையே மனசு எப்பிதுவி அது காது பிடக்கிட்டு ஒரு மனசு உண்டாது ஆ மனசுன்னு மனம் புரிச்சுக்கிட்டு ஒரு நாட்டினால பிட்ட கூட அனுசரிச்சு கூகிட்டு தகுந்த கூகிட்டு மாட்டாடி இன்னைக்கு ஏன் பாப்பா கவலை ராசன வெட்டின போடிச்சுடா வச்சு மன ஆட்டு பிரிச்சுட்டு போல பிரியன்னு கூகிட்டு மாட்டாடல அடிகிந்தானே தீசிஸ்துமே மஞ்சி மஞ்சிதா அடிகிந்தானே விட மஞ்சி மஞ்சி தீசிஸ்துமே அயிட்ட பிட்ட கூட மனம் ஒட்டி கூகிட்டு மனம் ஆ பிட்ட கூட மனசு வச்சு மாட்டாடல தான் நிச்சு வச்சின விளைவு ஏமிட்டே மனம் வச்சே பாசான இயக்கொண்ட போன வேற இடமும் உண்டி வச்சின பாசா பெத்ததுக்கு பெட்ட பிட்டதுக்கு பெத்ததுக்கு போய ஆ பாசம் எந்த ஒரு பத்திரம் கொண்டு மனசு எப்ப முடியல தான் நிச்சு வச்சின விளைவுதான் பிரண்டிட்டு நடிச்சுக்க முடியாது ஆ நடைமுறைன்னு மனம் மாறவா விடலுக்கு அப்பா அம்மா போய் பாசம் ராவாலோ பற்றுதல் ராவாலோ பிரியன் ராவாலோ விடலே கத்தின்னு மனம் உண்டாம விடலே கத்தின்ட்டு மனம் சேசேதே உண்டான்ட்டு வாழன் மனசுல விட்டு இட்டு மனம் போய் விட்டு விட்டேன் விடல சூசி மனம் போகண்ட விடல கோசரம் ஜெர்சி செப்பி மனம் ஆப்போசிட் டைரக்ஷன்ல போய் கொண்டு விட்ட விடல் மனம் குடிச்சு வெகு தூரம் போய் கொண்டாரு ஒக ரூம்ல ஒரு காம்பவுண்ட்ல ஒரு ரூம்ல தான் உண்டாகும் உடம்படவுல மனசளவுல வெகு தூரம் வேலை கொண்டாங்க பரஸ்பரம் ஒரு நட்புணர்வு அன்பு மன நின்ற கொட்டி கொட்டி சாக்காது சொல்றாரு விட்டு எட்டுனாலும் சரி எந்த மாதிரி தீசினாலும் சரி சாமி விட்ட சதவு சாமி அட்டன் விடலை மனம் என்கரேஜ் செய்யறது எனக்கு மனம் ஏமாதி போதுமே அங்கா ஓட்டினா ஒரு நன்னி மீக்கு நின்ற பெட்டி மீக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு ஓவர் அட்டன் அடித்தே வாழ ஏஞ்ச பேருட்ட ஊர்ல உண்ட பெத்த ரோகான செப்பு லேதன்ட்டு அந்திரிக்கு தெரிசின ஒரு ஆத்தண்ணி நான் ஃப்ரெண்டுன்னு செப்பு அது நாக்கேமே நின்ற வருத்துக்கு தானே உண்டாது நான் கூத்துட்டு தான் பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு செப்பது எனக்கு மறக்க முடிஞ்சதுல கொண்டு போய் சேர்த்துறேன் நான் கொடுத்து தான் பெஸ்ட் ஃப்ரெண்ட் அட்டதான் மாட்டிக்கொண்டு நடிச்சுக்கேன் வாட் அட்டதான் நான் கொண்டு நான் மாட்ட மாதிரி செப்ப முடிஞ்சதுல கொண்டு போய் சேர்த்துறேன் அதே மாதிரி விடல் தகுதி அடிக்கிறது கூட நான் அப்பதான் நான் ஃப்ரெண்டு என் அப்பத்துக்கு ரெண்டுட்டு ஷேர் சேர்த்துட்டு அட்டன் செப்பே என்னுடைய கவுண்ட் ரெண்டு கம்மி அளவு கம்மிக்கு தான் என்ன விட்டது ஆ பெட்டு தகுதி நீ பெஸ்ட் ஃப்ரெண்டுன்ட்டு ஒரு அடித்து ஆ பெட்டு பெட்டுன்னு ஒரு ஃப்ரெண்டு அட்டதான் உண்டாது தான் நிச்சு ஆசு மனநிலைன்னு மாறால அதாவது நான் விஷயம் செப்பேன்னா சீமல் வரிசுக்கு போய்கினே உண்டு வரிசு போகும் ஒழுக்கானிக்கு கட்டுப்பாட்டுக்கு இலக்கணங்க சீமல்ல செப்புதுரு ஆ சீமக்கு நடுவுல கோட ஒரு சின்ன ஒரு கேந்தேசி சேர்த்து போட்டுக்கொண்டார் பசுக்குள்ளோ ஒரு லேசு களைச்சு விட்டு சேர்த்து விட்டு ஆ சீமல் குழம்பு போகும் ஏன்னாட்டு முதட்டில் போய் சீமனு ஃபாலோ சேர்த்து அந்த சீமன் அது ஏடன்னு போட்டு டிஸ்டர்ப் ஆயிட்டு வெண்ட எடுத்து வச்சு பூரானே டிஸ்டர்ப் ஆயிடுச்சு ஏன்னா தாண்டோ ஒழுக்கம் உண்டாது அது அட்டு விட்டேதான் இது கொண்டு முடிச்சு அது சரிங்க போய்க்கு விட்டேதா இது சரிங்க போய் கொண்டு வரும் வளைவு நெளிவு வச்சு வளைஞ்சு நெளிஞ்சு போயினாரு கூட ஓட்டிக்கின்ற அடுத்த ஓட்டி போகும் ஓட்டி பார்வை ஓட்டி தட்டுப்பட கொண்டனும் ஓட்டுல அது ஏதோ டிஸ்டர்ப் ஆகி போயினாவோ தான் கெண்ட எடுத்து வச்சேது குழப்பம் செய்யும் ஆ மாதிரி மனலோக ஒருமித்த பார்வை ஒகே குரல் ஏமிட்டு மன விடல் விடல் தான் விடல் தான் எதிர்காலம் விடலுக்கு அவசரம் தானே உண்டான்னு தீர்க்கமையும் நம்ம முடிவுக்கு மனம் முதல்ல மன பேங்க் பேலன்ஸ் தோட்டா தொட்டி வரவு செலவு டாக்குமெண்ட் காரு அன்னே தானே அவசரம் தானே தானி தேடி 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 பெட்டேசி தானே அனுபவிச்சே பெட்டு மனக்கு மிஸ்டேக் உண்டே மனம் தெரியும் புட்டேன பெட்டு எந்த பாவம் உண்டேன் அப்பா அம்மா தான் உலகம் விட்டு உண்டேன் மன விடலையும் வெட்ட உண்டாரு கம்பெனி காலில் ரேணுகா தேவி அனுக்கிற காலில் மன கம்மாலிட்டி காட புட்டே உகக பெட்டுதான் வைரக்கல் மாதிரி பவித்திரமாயின பெட்டா மதிப்பைன்னு பிட்டா தாமரப்பூ மாதிரி பவித்திரமைன்னு பிட்டா துளசி செட்டு மாதிரி புனிதமைன்னு பிட்டா ஆ பிட்ட ஏடனோ தாவன தப்பு நடிச்சு போயினே தனி மனம் ஓர்னி தப்பு செய்யுது ஓர்னி மனம் போய் ஏட போய் மன குற்றம் செலுத்துறது இது ஏட நடிச்சா நாக்கே மட்டும் மன நினைச்சு போக முடியாது இல்லைன்னா ஆ நிலமனும் மரம் மெல்லியும் மெல்லியும் மாறுபாடு கூட மன நோக்கம் உண்டாதுன்னா தானுக்கு அடுத்தது அரசாங்கம் உத்தியோகம் தண்ணினப்படு அரசியல் மன காலால முதல்வர்கள் முதலமைச்சர்கள் உண்டாரு மத்திய மாநில மந்திரி சபையில கூட நம்ம உண்டாரு தானுக்கு அடுத்து ஏமாண்ட அரசியல் சூழ்நிலை செடி போன மன வட்டையும் மெல்லி போயிட்டு வச்சிருக்கு சிலர் அடுமையாலும் கூட ஆள் வாழ்ல தாக்கானி தாகானி வாழ் அரசியல் தலைவர்கள் தீர் செப்ப முடிஞ்சது அவளோட பிரதிபலிச்சு முடிஞ்சது அரசியல் என்றான மன விலகி நிலவன மன உட்டி உண்ட நிலவன் மாறி போய் மாறி போன மனக்கு சமூக அந்தஸ்தே போய்
போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்தாலும் சரி, ஒரு கோர்ட்ல இருந்தாலும் சரி, ஒரு டெத் சர்டிபிகேட், ஒரு பெர்த் சர்டிபிகேட், ஒரு கம்யூனிட்டி சர்டிபிகேட் இதெல்லாம் மன மூத்தி மலை மலை இருப்பு சரி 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 மன அட்ட ஒரு நிலமும் மன கை போயினட்டு மன வேன் செய்யலன்னாட்டு நூற்றுக்கு 90 எட்டோ ஏதோ சதவனா எப்படி உண்டே ஸ்ட்ரக்சர்லன்னே போனே சதவீதம் இன்ஜினியரிங் டாக்டர் அட்டா மன சதவனி 10% பிடலன மனம் ட்ரைனிங் இச்சி மனசுல ஒரு பெத்த மாற்றானிக்கு உனக்கு வச்சு யூபிஎஸ்சி ராசேதானிக்கைனா ஒரு நிலமனு மன கலெக்ட் செய்யல தானிக்கு மனம் ஏன் செய்ய முடிஞ்சு அட்டன் அனைதி மன ஆட பாகா டீப் யோசனை செய்யி சென்னையில ரிட்டையர்ட் ஆன ஐஏஎஸ் ஆஃபீஸர் உண்டாரு அங்கே பவர்ல உண்டே வாழ்ந்து உண்டாரு அங்கே டெல்லியில மனக்கு காவல்சின மன அசோசியேஷன் மன கம்மவர் கல்ச்சுரல் அகாடமிக்கு காவல்சின ஆடா உண்டாரு வாழ அன்னி கலிசி செப்பின் தட்டில் ஏன் செப்பேன்ட்டே சம்மந்தப்படினாலும் ஒரு ஏன் பெட்டுக்கு ஆர்வம் உண்டாது ஆ பெட்டுக்கு மாத்திக்கு நம்ம பையன்டா மேம் ஆ பெட்டுக்கு எட்ட சதவாலா ஏன் சதவாலா அட்ட அன்னி விவரம் ஆ பெடல் மேம் செப்பிச்சேசாமோ மன பெடல் வச்சேஸ்து எனக்கு பை பெர்த்லேயே மன பெடல் இன்டெலிஜென்ட்னா ஏன் மார்க் ஏன் சப்ஜெக்ட் இருந்தாலும் மஞ்சள் மார்க் தீசே பெடல் தானே சிஏவனி அசால்ட் பாஸ் செய்ய பெடல் தானே டாக்டர் கோல்டு மெடலிஸ்ட் டாக்டர் அன்னி வச்சுருந்தாரு கதை மாதிரி ஜாத்திரி உண்டி ஏன் பெட்டு மனது மோசம் ஏன்னாட்டே மனது ராஜவம்சம் ஒரு ஆளுமை திறன் உண்டே ஒரு அமைப்பு ஆ அமைப்பில் உண்டு பெடலுக்கு பரம்பரை தன்மைட்டு உண்டு கதா நீ செப்தி அது கிரைம் ரெக்கார்ட் உங்களை ஏன் பதிவேலன்ட்ட இதுக்கு ஏன் காரணம் மன தாத்தா தேரம் எதுனா தப்பு செய்யறதுக்கு மனம் செய்யறதுக்கு மன குத்தி போகும் வாழ்நிலை நிட்ட கௌரவம் கூட்டாலும் வாழ கூட்டாலும் மனம் மட்டும் எட்டோ தப்பு செய்யும் ஆ ஜெனட்டிக் கடன் உண்டேது ஆ சதுமுல மனக்கு இங்க உண்டாயின தானே சரிங்க வழிப்படுத்தி நெருப்படுத்தி ஆ கரெக்ட் கோல் ஏமேட்டு பிடலுக்கு எப்படி செய்தே மணல்னு சாதி மணல் கூட சாதிச்சேதானே கௌரவம் லேது அயிட்டே ஏமோ தெலவுல ஒரு 20 மட்டும் நீ வீழ்ச்சி ஆரம்பம் ஏன்னா 20 இப்போ 25 ஆபத்தைன நிலமில தான் மனம் போயிட்டு இது என்னால போகிறது சார் இருக்கா 17 தான் அத்தான் தான் எனக்கு அந்த கூட மனம் ஓட்டை போதும் ஆ பெத்த கொப்பத்தனம் போய் ஆ ராஜுலுட்டனே பேர் போய் ஆ கொம்ம கம்ம துரலு அட்டனே பேர் போய் சாதாரணம் ஏதோ அவனை கூப்பிடுறான் அது வரை செய்யல அவன் தக்க போய் போத்தும் கதா ஆனா மன காலால் அது எடுத்து மன கவமரியாது தானே வீழ்ச்சி சமநிலை மட்டமையின சமமட்டான வீழ்ச்சி கிந்த போயின நிலைமை மன காலால நடவால அதுக்கு பெத்த அவமானம் தீனிக்கு அன்னி மனம் உடவக்கூடாதுன்னு எதுக்கோசம் தான் சில திட்டால் எடுத்துக்கிட்டுனா தானி மனம் எட்ட செய்ய போயாமட்டு மன பேரண்டால் குள்ள உண்டாயிருந்தா பெத்த பெத்த பேரண்டால் குள்ள மாடு கட்டி பழைய ரங்கம் குடி முசுந்தார் குடி துக்கினார் முசுந்தார் குடி ஆனக்கா மன குருஜில்லார் குடி காங்கல்லார் குடி நீர்கொண்டார் குடி இட்ட பெத்த பெத்த குள்ள உப்பலார் குடி இட்ட குடில் தலைவர்கள் கூட போய் நான் மாட்டாடுத்தி இட்ட குட்டி செய்யாது நாட்டுன்னு செலுத்தி சம்மதம் செப்புண்டாரு தானிக்கிட்ட இப்படி அடுத்து வச்சு நிலலோ டிசம்பர்ல மன கிட்ட ஒரு அசோசியேஷன் ஃபார்ம் செய்ய மனம் ஏன் செய்ய போயாமோ அப்படின்ட்டு ஒரு முழு வடிவம் வச்சேசு எப்படி ஒண்ணுன்னா மீது தலைவன் தெரியாது தேய்விரையினுடைய கிளைமேக்ஸ் அமாவாசை இல்லதுன்னா அடுத்து பௌர்ணமி தானே அடுத்து 15 பௌர்ணமி தானே பௌர்ணமி நோக்கி மனம் போய்க்கொண்டாங்க கம்ம குலானிக்கு பௌர்ணமி வழிபாட்டுக்கு நின்ற தொடர்பு உண்டாது அதே மாதிரிகா மன கம்பெனிக்கு பௌர்ணமி மாதிரிகா முழு நிலாவுகா நிரந்தரம் உண்டாது மன வாழ்க்கை